நண்பர்களே, இன்றைக்கு நாம் பார்க்க போவது சாதாரண இருமல், வறட்டு இருமல், நெஞ்சுச்சளி போன்றவற்றால் அவதிப்படுபவர்களுக்கு ஒரு இலகுவான ஹோம் ரெமடியை பற்றி தான் பார்க்க போகின்றோம். இதற்கு முதலில் கொய்யா இலைகளை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கொள்ளுங்கள். அவற்றின் நார்களை நீக்கி இலைகளை வேறாக்கி சிறு சிறு துண்டுகளாக்கி கொள்ளுங்கள். துண்டாக்கி அந்த இலைகளை ஒரு பேனில் 200 ml தண்ணீரை ஊற்றி அதனுள் போட்டு கொதிக்க விடுங்கள். அந்த நீரை கொதிக்க வைக்கும்பொழுது மீடியம் ஃப்ளேமில் வைத்து கொதிக்க வையுங்கள். பின்னர் 2 ஏலக்காய்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். 3 மிளகு எடுத்துக்கொள்ளுங்கள். 3 அல்லது 4 கிராம்பை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு துண்டு தோல் நீக்கிய இஞ்சி துண்டொன்றை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு அரை இஞ்சி துண்டொன்றை. எல்லாவற்றையும் நன்றாக இடித்து அரைத்து அல்லது இடித்து பேஸ்ட் செய்து கொள்ளுங்கள். அதனை எடுத்து ஏற்கனவே கொதித்து கொண்டிருக்கின்ற அந்த கொதிநீரில் போட்டு கலக்கி விடுங்கள். மேலும் 2 அல்லது 3 நிமிடங்கள் கொதிக்க விடுங்கள். பின்னர் சுவைக்காக பனங்கற்கண்டு ஒரு துண்டை சேர்த்துக்கொள்ளலாம் விரும்பியவர்கள். சீனி வியாதியால் அவதிப்படுபவர்கள் அதனை போட்டுக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. பின்னர் இதனை வடித்து ஒரு கிளாஸில் ஊற்றிக்கொள்ளுங்கள். வெதுவெதுப்பான அந்த நீரை படுப்பதற்கு உறங்குவதற்கு இரவில் அரை மணி நேரத்துக்கு முதல் அழகாக மெதுவாக குடியுங்கள். இவ்வாறு ஒரு வாரத்துக்கு தொடர்ந்து குடிப்பீர்களானால் நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும்.